ஆயக்கலைகள் 64ன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே முக்கியமான கலைகள், உதவக்கூடிய கலைகளை தான் சித்தர்கள் வந்து வழிவகுத்து கொடுத்துருக்காங்க சாமானிய மக்களுக்கு. அதில் முக்கியமான கலைன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட கலை 8வது கலையாக வருது. திரு நெல்லை கே. வசந்தன் ஐயா நம்முடைய குருநாதர் அவர்கள் 45 ஆண்டு காலம் ஆராய்ச்சி பண்ணது உலக மக்களின் நன்மைக்காக அதை வெளிப்படையாக வெளியே சொன்னதே வந்து அது மிகப்பெரிய நமக்கு ஒரு பாக்கியம். வித்தின் அ செகண்ட் உங்களால் சொல்ல முடியும் பலன். அந்த அளவுக்கு கிறிஸ்பாக நம்ம வசந்தன் ஐயா எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி வச்சிருக்காரு. என்கேவி முறை வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. இந்த காலத்துக்கு ஏற்ற சிறப்பான ஒரு வகுப்பு இது. பல்வேறு குருநாதர்கள் இருந்தாலும் எனக்கு வந்து சிறப்பாக என் மனசை பிடிச்சது வந்துட்டு ஐயா நெல்லைக்கு வசந்தன் ஐயா. 6 நாளில் அவர் என்ன சொல்லித்தராங்க, அடிப்படை தூரம் தெரிஞ்சால் போதும், நீங்கள் வாங்க கற்றுக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான வகுப்பு இது. சென்னையில் நமக்கு கிடைச்சது மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஃபஸ்ட் கிளாஸ். உண்மையாகவே அது வந்து கர்ம ஜோதிடம்னா எப்படிங்கிறத நிறைய விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. யாரும் சொல்லாத ஒரு புதுமை ஒரு விஷயம். அதாவது பேரவில் ஜோதிடம் அதை விட ஃபஸ்ட் கிளாஸு. அவர் பண்ண ஆராய்ச்சியை அப்ளை பண்ணி பார்த்ததில்ல 100% அப்படியே ஒர்க் ஆகுது. அதாவது எப்படின்னா ரொம்ப நம்ம வந்து டீப்பாக போயிட்டு அதுவான ஆராய்ச்சி பண்ணாமல் அந்த அளவுக்கு நல்லா பக்காவாக எடுக்கிற அளவுக்கு இந்த சிஸ்டம் சிறப்பாக இருக்குது. ஐயாவோட சிஸ்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பரிகாரம்னா என்ன, பரிகாரத்தை எப்படி சொல்லணும், ஸோ இதில் இருக்கிற முறைகள், பரிகார முறைகள் ஆகட்டும், இல்லை ஷார்ட் ரெமெடி ஆகட்டும், குயிக்காக ஒரு ப்ராப்ளம் ரெசல்யூஷன் ஆகட்டும், இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் புரிகிற வகையில் ஐயா வந்து புக்காகவும் சிலபஸாகவும் நமக்கு ஏற்கனவே கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த என்கேவி சிஸ்டத்துக்கும் ரொம்ப நன்றி. சதி சாருக்கும் ரொம்ப நன்றி. ஐயா எப்படி இதை கண்டுபிடிச்சிருக்காங்க, எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, அவங்க 40 வருட அனுபவம் அப்படின்றாங்க. அது அனுபவத்தெல்லாம் போட்டு இதை நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. ஐயாவுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். நான் எதிர்பார்த்து வந்ததை விடவும் அதிகப்படியான எளிமையான வலிமையான விதிகளை கற்றுத்தந்தாங்க. உயர்ந்த கலையை கற்றுத்தந்த மீனாட்சி அம்மா அவர்களுக்கும் சதீஷ்குமார் சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, தினமும் நம்மளை இயக்குது அப்படின்றத அழகாக சூப்பராக சொல்லித்தராங்க இந்த என்கேவி அகாடமியில். இப்படி திருப்பதி போகிறதுக்கு ஒரு பிராப்தம் வேணும்னு சொல்கிறோமோ, காசிக்கு போகிறதுக்கு எப்படி பிராப்தம் வேணும்னு சொல்கிறோமோ, என்கேவி உள்ள வரத்துக்கு ஒரு பிராப்தம் வேணும். என்கேவி ஜோதிட உலக குடும்பம் நன்றி. என்கேவியில் படிக்கிறதுக்கு ஒரு பாக்கியம், ஒரு குடும்பம் தான் சொல்லணும். நெல்லைக்கு வசந்தன் ஐயா அவர்களுடைய பொற்பாதம் அணிந்து அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை, மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.